ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு ஹரி தி ரியாக்ஷன் சேனல். ஓகே, நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், க்ரேஸியான டேஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். அதாவது இப்படி இதை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா? அதாவது சிம்பாலிக்காக சொல்ல போனால் பிஸ்கட்டில் சட்னி ஊற்றி சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அது மட்டும் இல்லை, அதிலே லெமன்னு புழிஞ்சு விட்டு சாப்பிட்ருக்கீங்களா? கருப்பட்டி பால் ஊற்றி சாப்பிட்ருக்கீங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் நான் பண்ணுறேன். அதாவது சும்மா அது டேஸ்ட் தான் பண்ண போகிறோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கோசரம். ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது யாராலையும். சரி, நான் இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே, நீங்கள் அப்படி தவறி இதை டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பிஸ்கட், லெமன், சட்னி, அதாவது தோசைக்கு வச்சது நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே, அது மட்டும் இல்லை, அடிஷ்னலாக ஃபைனலாக ஒன்று அதை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுதான் கருப்பட்டி பால். கருப்பட்டி பால்னு சொல்லுவாங்க, இது தெரியுதான்னு தெரியல. லாஸ்ட்டாக கம்மி சிந்திரும் கொஞ்சம் தான் இருக்குது. கருப்பட்டி பால் இதெல்லாம் வச்சு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். அதாவது இந்த பிஸ்கட்டோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இனிப்பு கலந்த காரம். ஃபஸ்ட்டு என்ன பிஸ்கட்டை எதில் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்? சட்னி ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா? பிஸ்கட் எடுத்துட்டேன். தட்டில் சட்னி எல்லாமே வந்துச்சா? தட்டில் வந்து சட்னி ஊற்றிட்டேன். இப்போது டிப் பண்ணிடுறேன் பாருங்க. நல்லா டிப் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு அவசரம் தான் அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துருமா தெரியல, நல்லா இருக்குமா? நான் நல்லா தான் இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, இது வந்து அந்த பிஸ்கட் மாதிரியே இருக்குது, 50-50 அதே மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஏன்னா சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கா, உள்ளே வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ் இருக்குது, வெளியே வந்து அந்த காரம் டிப்பானதுனால இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா இருக்கு. ஓகே, இப்போ அடுத்து வந்து லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிடலாம். அது ஒரு பிஸ்கெட்டில் பண்ணி பார்க்குறேன். இனிப்பு பிஸ்கெட்டை புளிப்பு பிஸ்கெட் ஆகிட்டேனே. நல்லா புளியும். இது வந்து லெமனில் டிப் பண்ண பிஸ்கட். ஓகேவா? இதுவும் சூப்பராக தான் இருக்குது. லெமன் பிஸ்கட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து ஃபைனல் டச்சாக கருப்பட்டி பாகுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். கருப்பட்டி பாகு தெரியுதான் தெரியல, நான் இங்கே ஓரத்தில் ஊற்றி வைக்கிறேன். ரொம்ப ஊற்றிட்டேன் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, கருப்பட்டி பாகில் நல்லா டிப் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டோட சாக்லேட் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கருப்பட்டி தான். அதுவும் இதுவும் சேர்ந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சொல்ல வார்த்தையே இல்லை, உண்மையிலேயே நிஜமானே 100% நல்லா இருக்குது. நினச்சதை விட வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த 3 ஃப்ளேவர் பிஸ்கெட்டுமே சூப்பராக தான் இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, சட்னி வச்சு பிஸ்கெட், சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சது நல்லா இருக்குது, எப்படி இருக்கும், இதை சாப்பிட்டா நல்லாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது தான்
சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு காரமான ஃப்ளேவர் கொடுத்தது. அது லேசாக ஒரு இனிப்பு. சூப்பர். 2வது ஒன்று சாப்பிட்ட பார்த்தீங்களா, லெமனை புழிஞ்சு விட்டு ஸ்குவீஸ் பண்ணி சாப்பிட்டோம். இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதாவது ஒரு குதூகலமான டேஸ்ட். இப்போ ஆரஞ்சு க்ரீம் பிஸ்கட் சாப்பிட்ருப்பீங்கன்னா அதே கான்செப்ட் தான் இங்கேயும். லெமன் க்ரீம் பிஸ்கட். இந்த லெமன் க்ரீம் பிஸ்கட் மட்டும் வந்துச்சுன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து இந்த கருப்பட்டி பாலில் பிஸ்கட் சாப்பிட்டோம். வா சூப்பர். அதுவும் நல்லா தான் இருக்குது. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாமல் இருக்கலாம். அது உங்கள் சாய்ஸ். நான் சாப்பிட்டது வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலில் முத பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே லைக் பட்டன் கிளிக் பண்ணி இந்த சேனல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்.